ஓட்ட டிரைவிங் லைசன்ஸும் கார் மட்டும் இருந்தால் போதுங்கிற இந்த உலகத்தில் காரில் போகிறதுக்கு நம்ம நடந்தே போயிடலாமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி உள்ள ஒரு வினோதமான சட்டம். ஸோ அந்த சட்டம் எப்போ இருந்துச்சு, எங்கே இருந்துச்சுங்கிற பற்றி. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வந்து சேரும். ஸோ வாங்க போவோம். locomotive ஆக்ட் ஆர் ரெட் ஃப்ளாக் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு யூகேல யுனைடெட் கிங்டமில் வந்து இந்த ஆக்ட் இருந்துச்சு. அது எப்போனா 1865 அப்போ இந்த ஆக்ட் இருந்துச்சு. இந்த ஆக்ட் படி என்னென்னா, ஒருத்தவங்க இந்த செல்ஃப் ப்ரொப்பல்டு வெஹிக்கிள் அதாவது கார், ஸோ அதில் ஒருத்தவங்க போகணுன்னா குறைந்தபட்சம் 2 பேராச்சும் தேவை. எதுக்குடா ஒருத்தர் காரில் போய் கேட்குறா 2 பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்க வந்து அந்த காரை ட்ரைவ் பண்ணுறதுக்கும் ஒருத்தவங்க 55 மீட்டர்ஸ் அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு 60 யார்ட்ஸுக்கு முன்னாடி அந்த காருக்கு முன்னாடி அவங்க ஃப்ளாக் வச்சுட்டு நடந்து போவாங்க. எதுக்குடா ஃப்ளாக் வச்சுட்டு நடந்து போகிறாங்க சொல்கிறேன். எதுக்கு இவங்க ஃப்ளாக் வச்சு நடந்து போகிறாங்கன்னா, அதாவது முன்னாடி போகிற அதாவது கேரேஜ் ஏற்றிட்டு போகிற ஹார்ஸ் வெஹிக்கிள், அதாவது எப்படி சொல்கிறது, குதிரை வண்டி இருக்குல்ல, ஸோ குதிரை வண்டி அந்த மாதிரி வண்டி போனால் அதோட டிரைவரையும் இந்த கார் அதாவது மெக்கானிக்கல் வெஹிக்கிளில் வர டிரைவரையும் எச்சரிக்கை, வண்டி வருது வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் பின்னாடி வர டிரைவருக்கு இவர் சிக்னல் கொடுத்தா தான் பின்னாடி வர டிரைவரே வண்டியை ஆப்ரேட் பண்ணோமா. அது போக இவங்க போகிற ஸ்பீடு எவ்வளோ தெரியுமா, இதுக்குடா நீங்களாம் காரில் போகணுங்கிற அளவுக்கு இருக்கும். அதாவது கண்ட்ரிக்குள்ளே வெறும் 6.4 km/hலையும் சிட்டிக்குள்ளே 3.2 km/hலையும் தான் காரை ஆப்ரேட் பண்ணும். அதே இதை விட ரொம்ப வேகமாக, அதாவது இவ்வளோ வேகமாக போகிறாங்கன்னா, இதை விட கொஞ்சம் வேகமாக போயிட்டாங்கன்னா 10 pounds வந்து ஃபைனாக. என்னது இவ்வளோ இதை விட வேகமாக கொஞ்சம் போனால் கூட 10 pounds வந்து ஃபைனாக. அதாவது 10 pounds அப்படின்னு சொல்லி இந்தியா மதிப்படி பார்த்தீங்கன்னா 1000 ரூபா ஃபைனா அப்படின்னு ஒரு ஆக்ட் பண்ணிட்டு 14th November 1896 அப்போ என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஆக்டை வந்து ரீபீல் பண்ணாங்க, அதாவது ரிவோக் பண்ணாங்க. அது என்னன்னா, இந்த ஆக்டில் வந்து இந்த 6 km/h கண்ட்ரிலையும் 3 km/h சிட்டிலையும் போகிற ஸ்பீட் லிமிட்டை வந்து சேஞ்ச் பண்ணாங்க. அதாவது 22 km/h வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த ரெட் ஃப்ளாக் மேனையும் வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதாவது ரெட் ஃப்ளாக் மேன் இல்லாமலும் வந்து இந்த செல்ஃப் ப்ரொப்பல்டு வெஹிக்கிளை வந்து ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே 1927 இந்த இதை வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஹாரி லாசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைசைக்கிள் டிசைனர், அவரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, ஒரு ரேலி மாதிரி கண்டக்ட் பண்ணாங்க. அதாவது லண்டன்லேருந்து பிரைட்டனுங்கிற இடத்துக்கு இவங்க வந்து போகிற மாதிரி இது பண்ணாங்க. 1927 இன்ன வரைக்கும் வர November 1 கூட இந்த ரேலி, அதாவது லண்டன் டு பிரைட்டன், அதாவது இந்த விண்டேஜ் கார்ஸ், அதாவது இந்த செல்ஃப் ப்ரொப்பல்டு வெஹிக்கிள் இருக்குல்ல, ஸோ அந்த இதில் வந்து ரேலி போகிறாங்க, இன்னமும் போயிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட், அதாவது ஒன் ஆஃப் த லாங்கஸ்ட்டு கார் ஈவெண்ட் வந்து இது இன்னமும் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.